ஹலோ காய்ஸ், நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து 3 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம். தகர ஷீட்டோடய வாங்கியிருந்தோம். அந்த 3 ஃப்ரிட்ஜ் பாக்ஸையும் நம்ம ஃப்ரெண்டை வச்சு தான் நம்ம எம்சியில் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டியிருந்தோம். ஏன் நம்ம ஃப்ரெண்டை வச்சு பண்ணோன்னா நமக்கு வேலை செய்ய கொஞ்சம் மடியாக இருந்தது. அதனால தான் இந்த 3லேயும் என்ன புதுசாக வெரைட்டி ட்ரை பண்ணலாமா, இல்லை ஆல்ரெடி இருக்க பேபிஸ் இதில் இறக்கி விடலாமான்னு ஒரே டவுட்டாக இருக்குது. இல்லை வேறு ஏதாவது ஃபிஷ்ஷு புதுசாக ட்ரை பண்ணலாமான்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது புதுசாக மார்க்கெட்டில் புதுசாக இறங்கின வெரைட்டி ஏதாவது தெரியும்னா மறக்காமல் அதை பேரை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்களும் இதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாம் வாங்கி நீட்டாக ஒட்டி புதிய புதிய வெரைட்டி ஃபிஷ்ஷுகளாக இறக்கி விடுங்க.